Dear friends, welcome to AS American English Center. We have come here to the prepositions. What are the prepositions? Since, at, on, in, of, or, all these are prepositions. For place and for time and for different things, you use different preposition. Preposition of place, preposition of time, preposition of reason, preposition of cause, preposition of supposition. So different prepositions are used. For example, a fill in the blanks is given and you have to fill in the preposition. The child has been missing dash yesterday, so you have to use since yesterday. Since is used from a time, so since is used, and since is governing the noun yesterday. But since, before since, you have to have the perfect has been. The caravan must reach its destination dash sunset. You have to either use by or before. By sunset or before sunset means before a particular time. So by and before governs the noun sunset. The mail train is due at 3 p.m. So at preposition is governing 3 p.m. the chime. He traveled 30 kilometers in 2 hours. So in, that is within 120 minutes. So 2 hours is the word in govern. So in is a preposition here. He rushed into the room panting for breath. So into the room. So he doesn't leave his house before 9 o'clock. So before a particular time, 9 o'clock, before 9 o'clock, before is a preposition governing 9 o'clock. The express departs at 3 p.m. from Delhi. For a place, from, and for time, it is at. So at governs 3 p.m. and from preposition governs Delhi. Human sacrifices were practiced dash the Nagas, by the Nagas. So Nagas, by is the preposition governing Nagas. I received his message. Time, when time, 8 o'clock, 9 o'clock, you are using not in or in. You are using at preposition. So at preposition governing 8 o'clock. In the morning, for the part of the day, you are using the preposition in. Since last month, from the time last month, since is a preposition governing last month, I have seen him but once. Besides rice, so besides is a preposition. Besides means what? In addition to rice. So besides a preposition governing rice, they had curry. They had curry. So all the underlined words are preposition. The fever has taken a turn for the better since yesterday. Since is a preposition governing yesterday. So all these are preposition. At is a preposition. In is a preposition. Into, for, before, at, from, by, at, in. Next, he has spent his life in Kolkata. So for a place, for a town, city or village, you are using in preposition governing Kolkata. I saw him felling a big tree with a hatchet. So with this used with an instrument. So with this a preposition governing the instrument hatchet. So with this used with instrument by, through, a person. Now coming here, come and sit by me or beside me. Beside me means next, not besides, beside. So preposition beside governs me, the pronoun. Nobody but you knows the truth. Nobody except you know the truth. So preposition except or preposition but. Here but is not a conjunction. So it is, these prepositions are governing you. While I was in Delhi, in is used with the place. So in preposition is governing Delhi. He was in Mumbai. In is before the city, you are using the preposition. In governs Mumbai. He was killed by the robber. So by is used through who's the person. So that person, so by preposition used with governing the robber, with a hatchet. So with this used with an instrument. So with this used with an instrument. So with this a preposition governing hatchet. We shall stay 3 months in America. So name of the city. So in is used with the name of the city. So in preposition governing America. Besides Rustam and Shograb. So besides means apart from this. In addition to Rustam and Sharab, there were three other boys present. So besides is a preposition governing Rustam and Sohrab. Besides a Ford, he has a Fiat car. Other than a Ford, he has a Fiat car. In addition to, so besides, it is governing the word a Ford.
Preposition with forms of transport, transport, bus transport, car transport, cycle transport, by walk. We use by plus noun when we talk about means of transport. We do not use the or ye and before the noun. See, for example, we travel by train. So by is a preposition, by train. Means of transport is train, by bus, by car. So by is governing the word train, not by the train. You don't say by the train or by a train. By train, we traveled by train. We say by bicycle, we say by car, by taxi, we say by train, by boat, by ship, by plane, by air, by sea. You don't say by a car, by a bus, by a train. You don't say use article ye or the. So we do not use by when the reference is to a specific bicycle. We do not use by when the reference is a specific bicycle. You are not using by. Specific car, you are not using by. Specific train, you are not using by. See, for example, Suresh went there on my bike. On my bike, when it is specified that it is my bike, and there you are not using by. Not by my bike, it is not supposed to be used. We traveled in Mr. Joshi's car, not by Mr. Joshi's car. That is wrong. So, if it is a reference to some specific bicycle, specific car, you are not using by. They came in a taxi. Not by, then, I on the bus. Use on to mean a specific bicycle. When you want to mention a specific bicycle, you are using on bus, on train, on ship or plane. When you want to use specific bicycle, specific bus, specific train, specific ship, specific plane, that you are using on. And in to mean, and in is used to mean a specific car. You want to mention a specific car, that you are using in. When you want to mention a specific taxi, you are using in. When you want to use a specific van, you are using in. In is used with specific lorry or specific ambulance. So, on is used when you want to say about the on, and in is used when you want to say about the specific car, taxi, van and lorry, you are using in. On is used for specific bicycle, bus, train, ship or plane. For example, we say, we walk on foot, not by foot. You don't say he goes to the office on foot, he walks to the office. So verbs followed by preposition, right? Certain verbs, certain nouns, certain adjectives and certain participles. What is the participle? Eating is a participle, eaten is a participle, are always followed by particular preposition. Read the following sentences, noting appropriate preposition. Mumbai is famous for. See, famous for is the preposition. So, this preposition followed by an adjective. The goat subsists on the corset of food. The goat subsists on the corset of food. Right? Jawaharlal Nehru was fond of. See, was fond of. So, fond is an adjective. After fond, you have the preposition of children. Jawaharlal Nehru was fond of children. So, these prepositions are followed after an adjective. After an adjective, next is a noble, gorgeous land, teeming with natural wealth. So, teeming is the participle. Here, with is the preposition, teeming. India is a noble, gorgeous land, teeming with natural wealth. So, it's wonderful land with natural wealth. So, after certain verbs, nouns, adjectives and participles, we followed by, subsists. After subsists, you have preposition. So, it is a verb here. So, after verb, after adjective, after present participles or past participle, you are using prepositions. So, here, when you want to say about the specific bus, you are using on bus, on train, on ship or plane. You want to specifically say
through a car, in taxi, in van, in lorry, in ambulance, you are saying. Hope you are able to get all these things. So preposition is very important. To நண்பர்களே, ஏஸ் அமெரிக்க ஆங்கில வகுப்புக்கு வரவேற்கிறோம். முன்னடைச்சொற்கள். முன்னடைச்சொற்கள் பல வகைப்படுகிறது. முன்னடைச்சொற்கள் காரணம், முன்னடைச்சொல் இடம், முன்னடைச்சொல் நேரம், முன்னடைச்சொல் ஒரு ஊகம், ப்ரீபொசிஷன். ஆக ப்ரீபொசிஷன் ரொம்ப முக்கியம். இது ஃபில் இந்த பிளாங்க்ஸ் கொடுத்துருக்கோம், கோடிட்ட இடங்கள் கொடுத்துருக்கிறோம். ஏற்கனவே பயிற்சி பார்த்துருக்குறீங்க, இப்போ பயிற்சி பார்க்குறீங்க. அந்த கோடிட்ட இடத்துல என்ன ப்ரீபொசிஷன் யூஸ் பண்ணோம்? த சைல்ட் ஹஸ் பீன் மிஸ்ஸிங் டேஷ் எஸ்டர்டே, அந்த குழந்தை போன சின்ஸ் எஸ்டர்டே, நேற்று முதற்கொண்டு, நேற்று முதல் அந்த குழந்தை இல்லை. ஆக சின்ஸ் எங்கே யூஸ் பண்ணுறேன்னா முதல், நேற்று முதல். இங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் வாக்கியம்னு வருகிற பொழுது, ஹேஸ் பீன் என்பது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் இருக்கிற பொழுது, நீங்கள் என்ன யூஸ் பண்ணணும்? சின்ஸ் தான் யூஸ் பண்ணணும். நேற்று முதல் த கேரவன் மஸ்ட் ரீச் இஸ் டெஸ்டினேஷன் சன்செட். அந்த கேரவன் என்றால் என்ன? அந்த வாகனம் அந்த மாலை பொழுதுக்குள் அதனுடைய எல்லையை அடைந்தாக வேண்டும். பை அல்லது பிஃபோர், அந்த மாலை நேரத்திற்குள் என்று சொல்கிற பொழுது பை அல்லது பிஃபோர் என்ற ப்ரீபொசிஷனை யூஸ் பண்ணணும். இது சின்ஸ் ப்ரீபொசிஷன். த மெயில் ட்ரெயின் இஸ் டியூ அட் 3 PM, நேரத்திற்கு அட் 3 o'clock, அட் 5 o'clock, அட் 6 o'clock என்று சொல்கிறாய். அந்த ட்ரெயின் வந்து வரப்போகிறது 3 மணிக்கு, ஆட் போட வேண்டும் டைமுக்கு. ஹீ ட்ராவல் 30 kilometers இன் 2 hours. இன் என்பது இன் 2 hours என்றால் என்ன? அந்த 2 மணி நேரத்துக்குள், 60 நிமிடத்திற்குள் என்று சொல்கிற பொழுது அந்த இன் போட்டு விடுகிறாய். ஈ ரஷ்ட் டேஷ் ரூம், அவன் ரூமுக்குள்ளே நுழைந்தான். உள்ளுக்குள்ளே நுழைவது ஒரு அசைவு, மூமெண்ட் இருக்கிற பொழுது இன்ட்டு போட்டு விட்டுகிறாய். ப்ரீபொசிஷன் பெயிண்டிங் ஃபார் பிரேத், பெயிண்டிங் ஃபார் பிரேத், பெயிண்டிங் ஃபார் பிரேத். ஈ டசன்ட் லீவ் இஸ் ஹவுஸ் பிஃபோர் 9 o'clock, அவன் தன்னுடைய வீட்டை 9 மணிக்கு முன்னால் வருவதில்லை, விடு போவதில்லை. ஆக 9 மணிக்குள் என்று சொல்கிற பொழுது பிஃபோர் என்ற ப்ரீபொசிஷனை யூஸ் பண்ணுகிறாய். தி எக்ஸ்பிரஸ் டிபார்ட், அந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் புறப்படுகிறது. நேரம் வருகிற பொழுது ஆட் யூஸ் பண்ணுற, ஆட் 3 PM. எங்கிருந்து? டெல்லியிலிருந்து. அந்த டெல்லியிலிருந்து என்று சொல்கிற பொழுது ஃப்ரம் யூஸ் பண்ணுகிறாய் ப்ரீபொசிஷன். ஹியூமன் சாக்ரிஃபைஸ், மனித உயிர் பலிகள், அந்த வழக்கம் செய்யப்பட்டது யார் மூலமாக? இந்த நாகாஸ் என்ற இனத்தினார் மூலமாக. ஆக மக்கள் ஒருவர் மூலமாக என்று சொல்கிற பொழுது பை, ஒரு பொருளுடன் என்று சொல்கிற பொழுது வித் யூஸ் பண்ணுறாய். ஆக மக்கள், ஒரு மக்கள், அவர்கள் மூலமாக என்று சொல்கிற பொழுது பை யூஸ் பண்ணுகிறாய். ஐ ரிசீவ்ட் இஸ் மெசேஜ் அட் 8 o'clock, அவனுடைய தகவலை நான் 8 மணிக்கு பெற்றேன். அந்த மணி என்று வருகிற பொழுது ஆட் யூஸ் பண்ணுற. காலையில் என்று நேர, ஒரு நாளினுடைய பாகம் என்று வருகிற பொழுது இன்னும் யூஸ் பண்ணுகிறாய். போன மாதம், போன மாதத்தில் இருந்து, சின்ஸ், சின்ஸ் லாஸ்ட் மந்த் ஐ ஹவ் சீன் ஹிம் பட் ஒன்ஸ், அவனை போன மாதத்திலிருந்து ஒரே முறை தான் பார்த்தேன். போன மாதத்திலிருந்து வருகிற பொழுது இந்த சின்ஸ் யூஸ் பண்ணுற. சின்ஸ் எப்போவுமே பர்ஃபெக்ட்டுக்கு முன்னாடி வரணும் அல்லது பின்னும். பிசைட்ஸ் ரைஸ், பிசைட்ஸ் என்றால் என்ன? அதை அடுத்ததாக, தவிர்த்து, இன் அடிஷன், கூட. பிசைட்ஸ் என்றால் கூட, அரிசியும் கூட, அரிசி உடன், உடன் சொல்லலாம். தே ஹேட் கறி, அரிசியுடன் அவர்கள் குழம்பும் எடுத்து கொண்டார்கள். த ஃபீவர் ஹஸ் டேக்கன் இட் டேர்ன் ஃபார் த பெட்டர் சின்ஸ் எஸ்டர்டே, அந்த காய்ச்சல் என்பது போன நேற்றைய சின்ஸ் எஸ்டர்டே, நேற்றிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைந்து விட்டது. சின்ஸ் எஸ்டர்டே, சின்ஸ் என்றால் அது முதற்கொண்டு. இந்த பிசைட், பிசைட்ஸ் ரெண்டுக்கும் நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். பிசைட்னா பக்கத்தில், பிசைட்ஸ் என்றால் கூட. He has spent his life in Kolkata, அவன் தன்னுடைய வாழ்க்கையை கொல்கட்டாவிலேயே செலவழித்தான். இன் என்பது ஊர்களுக்கு, டவுனுகளுக்கு, சிட்டிகளுக்கு, வில்லேஜுகளுக்கு முன்னாடி அந்த பேர் இருந்தால் இன்னு போட்டு விடுகிறாய். ஐ சா யூ ஃபில்லிங் ஃபெல்லிங் எ பிக் ட்ரீ, நான் பார்த்தேன் அவன் மிகப்பெரிய மரத்தை வெட்டி கொண்டிருந்தான் அவனுடைய கோடாரியுடன். அந்த கோடாரியுடன் என்று சொல்கிற பொழுது, அந்த பொருளுடன் என்று சொல்கிற பொழுது வித், மனிதருடன் என்று சொல்கிற பொழுது பை, த நாகாஸ் பை போட்டு விடுகிறாய். பொருள் என்றால் வித் என்று யூஸ் பண்ணுகிறாய். கம் அண்ட் சிட் பை மீ அல்லது பிசைட்ஸ் மீ, வந்து என் பக்கத்தில் உட்கார். பிசைட் தான் சொல்லணும், பிசைட் சொல்லக்கூடாது. பிசைட்ஸ்னா கூட, உடன். பிசைட்ஸ்னா மேலும், இந்த பிசைட்னா பக்கத்தில் என்று வருகிறது. ஸோ பிகைட் என்ற ப்ரீபொசிஷன் யூஸ் பண்ணுறேன். நோபடி எக்ஸப்ட் யூ நோஸ் த ட்ரூத், யாருக்கும், உன்னை தவிர யாருக்கும் தெரியாது. உன்னை தவிர, இந்த எக்ஸப்ட்னா தவிர, இந்த ப்ரீபொசிஷன் யாருக்கும், பட் உன்னை தவிர, இந்த பட்டுனாலும் தவிர என்று வருகிறது. இந்த ப்ரீபொசிஷனை நீங்கள் யூஸ் பண்ணுற, யாருக்கும் தெரியாது, உன்னை தவிர. இந்த பட்டு கூட்டணி வாக்கியமாக வருகிறது, ஆனால் என்ற அர்த்தத்தில் வருகிறது. இந்த பட்டுனா தவிர என்ற ப்ரீபொசிஷனாக வருகிறது, முன்னடை சொல்லாக வருகிறது.
While I was in Delhi, he was in Mumbai. Mumbai, Delhi, ரெண்டும் நகரத்தினுடைய பெயர்கள். அதற்கு முன்னாடி வரக்கூடிய முன்னடைச்சொல் இன்னாக இருக்க வேண்டும். He was killed by the robber. அவன் திருடனால் கொல்லப்பட்டான். ஒருவரால் என்று சொல்கிற பொழுது பையும், ஏதோ ஒரு பொருள் மூலமாக என்று சொல்கிற பொழுது வித் என்று சொல்கிறாய், வித் கோடாரி என்று சொல்கிற பொழுது, அந்த கோடாரி என்ற ஆயுதத்துடன் என்று சொல்கிற பொழுது வித், மனிதருடன் என்று சொல்கிற பொழுது பை என்று சொல்கிறாய். We shall stay 3 months. அமெரிக்கா, அமெரிக்கா என்று படிக்கிற பொழுது நகரத்தினுடைய பெயர், அதனால் இன்னும் போட்டு விடுகிறாய். Besides Rustam and Saurav, they were பாய்ஸ் பிரசன்ட், ரஸ்டம் சோகாரம் இவர்களை தவிர இன்னும் 3 பேர் இருந்தார்கள். பிசைட்ஸ்னா கூட, பிசைட் என்றால் பக்கத்தில், இது பிசைட்ஸ் போட வேண்டும். பிசைட்ஸ் ஃபோர்ட் இயர்ஸ் எ ஃபியட் கார், ஃபோர்ட் கார் தவிர அவன்கிட்ட ஃபியட் காரும் இருந்தது. உடன் அது இல்லாமல் இதுவும் கூட என்று வருகிற பொழுது பிசைட்ஸ் என்று போட்டு விடுகிறார். இன் அடிஷன், ப்ரீபொஷன் வித் ஃபார்ம்ஸ் ஆஃப் டிரான்ஸ்போர்ட், டிரான்ஸ்போர்ட் என்றால் என்ன, போக்குவரத்து, ட்ரெயின், பஸ், லாரி, காரு, இவைகள் எல்லாம் சொல்லுகிற பொழுது பை கூட அந்த காரோ பஸ்ஸோ லாரியோ எது வேண்டுமானாலும் போடலாம். வி டாக் அபவுட் the means of transport. Means of transport என்றால் போக்குவரத்தினுடைய சாதனங்கள். We do not use the in the means of transport. We traveled by train. நாங்கள் train மூலமாக பயணித்தோம். By the train என்று சொல்லக்கூடாது, by a train என்று சொல்லக்கூடாது. We say by bicycle. Bicycle மூலமாக சென்றோம். By car. By car மூலமாக சென்றோம். By taxi. Taxi மூலமாக சென்றோம். By bus. Bus மூலமாக சென்றோம். By train புகை வண்டி மூலமாக சென்றோம். By boat படகு மூலமாக சென்றோம். By ship கப்பல் மூலமாக சென்றோம். By plane aeroplane மூலமாக சென்றோம். பை ஏர் ஏரோப்ளேன் மூலமாக, பை சி கடல் மார்க்கமாக சென்றோம். வி டு நாட் யூஸ் பை வென் த ரெஃபரன்சஸ் டு எ ஸ்பெசிஃபிக் பைசைக்கிள், குறிப்பிட்ட பைசைக்கிள், என்னுடைய பைசைக்கிள் என்று சொல்கிற பொழுது பை மை சைக்கிள், பை இஸ் பைசைக்கிள் என்று சொல்லக்கூடாது. இஸ் கார், இஸ் ட்ரெயின் என்று சொல்கிற பொழுது பை யூஸ் பண்ணக்கூடாது. சுரேஷ் வென் தேர் ஆன் மை பைக், சுரேஷ் அங்கே என்னுடைய பைக் மூலமாக சொன்னான், சென்றான். ஆன் பை மை பைக் என்று சொல்லக்கூடாது. ஆன் மை பைக், மை பைக் என்று சொல்ல வேண்டும். பை யூஸ் பண்ணக்கூடாது இங்கே. We traveled in Mr. Joshi's car. Mr. Joshi-னுடைய காரில் சென்றோம். பை மிஸ்டர் ஜோஷிஸ் கார் என்று சொல்லக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட கார் என்று சொல்கிற பொழுது இங்கே நீங்கள் என்ன யூஸ் பண்ணக்கூடாது, பை யூஸ் பண்ணக்கூடாது. அதே போன்று ஆன் குறிப்பிட்ட பைசைக்கிள் என்று சொல்லிக்கிறீங்க, தே கேம் இன் எ டாக்ஸி, ஐ வில் கோ ஆன் த 7:30 பஸ். ஆன் குறிப்பிட்ட பைசைக்கிள் சொல்கிற பொழுது நீங்கள் நம்ம என்ன சொல்கிறோம், ஆன் பயன்படுத்த வேண்டும். ஆன் பஸ்ஸு, ஆன் ட்ரெயின், ஆன் ஷிப்பு, ஆன் பிளேன், குறிப்பிட்ட குறிப்பிட்ட வாகனத்தை பற்றி சொல்கிற பொழுது. ஒரு குறிப்பிட்ட காரை சொல்கிற பொழுது இன் காரு, இன் டாக்ஸி, இன் வேனு, இன் லாரி, இன் ஆம்புலன்ஸ் என்று சொல்கிற வேண்டும். இங்கே வந்து ஆன் பஸ்ஸு, ஆன் ட்ரெயின், ஆன் ஷிப்பு, ஆன் பிளேன் என்று சொல்கிற வேண்டும். இன் காரு, இன் டாக்ஸி, இன் வேனு, இன் லாரி, இன் ஆம்புலன்ஸு, குறிப்பிட்ட வாகனத்தை பொழுது. வி வாக் ஆன் ஃபுட் என்று சொல்கிறோம். வி கோஸ் டு த ஆஃபீஸ் ஆன் ஃபுட், அவன் ஆஃபீஸுக்கு நடந்தே செல்கிறான் வருகிறது. பை ப்ரிபோசிஷன், இந்த வினைச்சொல், பெயர் சொல், பெயரொரு சொல், பார்ட்டிசிபிள், எச்சங்கள், ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள், இவைகளுக்கு பின்னாடி பை வரும். பை பர்டிகுலர் ப்ரிபோசிஷன். உதாரணத்துக்கு இங்கே பார்த்துங்க, மும்பை இஸ் ஃபார் ஃபேமஸ், ஃபேமஸ் மும்பை வந்து எதுக்கு புகழ் வாய்ந்தது என்று பார்க்கிற பொழுது துணிகளுக்கு, துணி உற்பத்தி செய்யக்கூடிய டெக்ஸ்டைல்களுக்கு. ஆக ஃபேமஸ் என்பது அப்ஜெக்டிவ், ஃபார் என்ற ப்ரீபொசிஷன். ஆக அப்ஜெக்டிவ் பின்னாடி ப்ரீபொசிஷன் வருது. த கோட் சப்சிஸ்ட் ஆன் த கோசிட் ஆஃப் ஃபுட், அந்த ஆடு அந்த உணவை சார்ந்தது வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சப்சிஸ்ட் என்று வினைச்சொல், ஆன் என்பது ப்ரீபொசிஷன், ப்ரீபொசிஷன். ஆக வினைச்சொல்லுக்கு அப்புறம் ப்ரீபொசிஷன் வருகிறது. ஜவஹர்லால் நேரு வாஸ் ஃபாண்ட் ஆஃப் சில்ட்ரன், ஜவஹர்லால் நேரு குழந்தைகள் மேல் ரொம்ப பாசமாக இருந்தார். ஃபாண்ட் என்பது அப்ஜெக்டிவாக வருகிறது, ஆஃப் என்பது ப்ரீபொசிஷனாக வருகிறது. அப்ஜெக்டிவ் பின்னாடி, வெர்புக்கு பின்னாடி இந்த ப்ரீபொசிஷன். இந்தியா இஸ் ஏ நோபல், இந்தியா ஒரு மேன்மையான, கார்ஜியஸ் அருமையான ஒரு நிலம். டீமிங், டீமிங் என்பது ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள், ஈட்டிங், ஸ்லீப்பிங், டாக்கிங் மாதிரி ஐஎன்ஜி ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள். வித் டீமிங்னா ஒன்றுடன் அடி செய்கிறது. வித் நேச்சுரல் வேர்த், இயற்கை செல்வங்கள் இருக்கிறது. ஸோ நண்பர்களே, இன்னும் ஆன் ஆட் ஃபார் வித் ஃப்ரம் பிசைட் பிசைட் சின்ஸ் பை ஆன் ஆட் டிரான்ஸ்போர்ட்டுக்கு, டிரான்ஸ்போர்ட் மூலமாக போகிற பொழுது அதில் குறிப்பிட்ட டிரான்ஸ்போர்ட் என்று சொல்கிற பொழுது ஆனு, குறிப்பிட்ட டிரான்ஸ்போர்ட் என்று சொல்கிற பொழுது இன்னு, இவைகள் எல்லாம் நீங்கள் அந்த ப்ரீபொசிஷன் மிக மிக முக்கியம். ப்ரீபொசிஷனை மாற்றி அமைச்சிட்டிங்கன்னா வார்த்தையினுடைய அர்த்தமே மாறிவிடுகிறது. பட் என்பது கூட்டடை சொல்லாக வருகிறது. பட் என்பது ஒரு ப்ரீபொசிஷனாக வருகிறது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் தெரிந்து அறிந்து நீ அடுத்து வரக்கூடிய